ஃபைனலி அந்த வாட்டர்ஃபாலுக்கு கிட்ட வந்துட்டோம். நான் நினச்சேன் இந்த வாட்டர்ஃபாலில் கீழே இறங்கிக்கலாம்னா, ஆனால் இது அப்படி இல்லை, இது பெரிய வாட்டர்ஃபால். ஸோ கீழே இறங்க இல்லாது, ஜஸ்ட் இதில் இருந்துட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டு போகலாம். இதில் ஒரு பாலம் இருக்குது, நாங்கள் அதில் போகலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த பாலத்தை. பெஞ்சி வருது. எந்த பாலம்? இதுதான் பாலம். இதுதான் பாலம். போகலாம். இப்போ தான் சூரியன் அடிக்குது, ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ நல்ல வெயிலும் அடிக்குது, நல்ல ஒரு டைமில் இங்கே வந்து நிற்கிறேன். இதில் பாலம் இருக்குது, காட்டுறேன். நாங்கள் பார்த்தோமே வாட்டர்ஃபால், அது அங்கே இருக்குது. அதில் தான் அது அப்படி நீர்வீழ்ச்சி வந்து விழப்போகுது. நீர்வீழ்ச்சி அந்த பக்கமும் நீர்வீழ்ச்சி இருக்குது, நடுவில் இந்த பாலம் இருக்குது. பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஓடுது. நைஸில் முன்னால் கேமராமேன் போய்க்காண்டிருக்கிறார். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில் விட்டு போகிறாங்க. நாங்கள் அப்போ அதில் நின்று ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து வெயில் அடிக்கலை, இப்போ தான் வெயில் அடிக்குது. இப்போ இங்கே டைம் வந்து ஒரு 7:30 இருக்கும் ஈவினிங். ஸோ நாங்கள் அந்த பாலத்தில் நடந்து அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த பார்க்குக்குள்ளே வரத்துக்கும் காசு தான், டிக்கெட் எடுத்து தான் வந்தோம். ஐ திங்க் 2 ஹவர்ஸுக்கு தான். 2 ஹவர்ஸுக்கு எவ்வளவு? $6. அப்போ பர்சனா? ஒரு காருக்கு. இதில் பாருங்கள் வியூ எவ்வளோ நல்லா இருக்குன்னு. செம்மையாக இருக்கா இதுலேருந்து பார்க்க. நைஸ். இந்த அருவி விழுது, இதில் இருந்து கொஞ்சமாக வாட்டர்ஃபால் தெரியுது. கேமராமேன் வடிவாக எடுத்துருக்கிறாரா பாப்பா. நைஸ், குட் ஜாப் கேமராமேன். அங்கால என்ன இருக்கு? நடந்து நடந்து போகலாம் போல. இங்கே ஒரு வியூ பார்க்குற இடம் இருக்குது, வாட்டர்ஃபாலுக்கு கிட்டவா இருக்கு. நைஸ். வாவ், நைஸ் வியூ. ஓ ஓ ஓ, நைஸ் வியூ guys. அப்படியே கீழே இறங்கி போனால் இன்னொரு வியூவும் பார்க்கலாம். பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிறவன் மனைவி கங்காவை பார். வாவ், இப்போ எங்களுக்கு ஃபுல் வியூவையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்த்தா. நைஸ்.
Hi guys. இதுதான் எங்களோட யூடியூப் சேனல். உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை தட்டி விடுங்க. இந்த மாதிரி ட்ராவல் vlogs எல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Subscribe பண்ணிடுங்க. Ding ding.